எல்லா அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ். ஸோ நாம் இந்த சக்லேஷ்புரிலேருந்து மஞ்சராபாத் கோட்டையை பார்த்துட்டு அப்படியே நம்ம பாண்டவர பெட்டா போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தோம். ஸோ அன்பல்லேருந்து நீங்கள் இடப்பக்கம் எடுக்கணும். ஸோ அங்கே நம்ம மதிய உணவு சாப்பிட்டுட்டு அப்படி வரும்பொழுது ஒரு அருவி போல் தெரிஞ்சுது. ஸோ என்னடான்னு சொல்லி நிறுத்தினேன். ஸோ அது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ ஏன்னா சக்லேஷ்புராவில் ஒரு ஹோம் ஸ்டேயில் நம்ம தங்கியிருந்தோம். ஒரு 2019 அந்த பீரியடில் தங்கியிருக்கும்போது அப்போ அங்கேருந்து பக்கத்தில் வந்து நம்ம 2 இடத்துக்கு வந்திருந்தோம். ஒன்று இப்போ வந்திருக்கிற இந்த அbbே குண்டே ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு, ஸோ இந்த அருவிக்கும் அதுக்கப்புறமா நம்ம இப்போ அதுக்கடுத்து அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஸோ அந்த இடத்துக்கும் இந்த 2 இடத்துக்கும் நாம் இப்போ வந்திருந்தோம். அந்த 3 ஆண்டுக்கு முன்னாடி நம்ம வரும்போது இந்த சாலைகளெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி வந்து ஒரு சிமெண்ட் சாலையாகவும் இந்த கைப்பிடி சுவரெல்லாம் வந்து இல்லாமல் இருந்தது. ஸோ இப்போ வந்து இதெல்லாம் கொஞ்சம் அழகாக கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஒரு மகிழ்ச்சி தான் எனக்கு. எவ்வளோ ஒரு நல்ல அருவி இருக்குது பாருங்கள். நல்ல தண்ணி வந்துன்னு இருக்குது. ஸோ நல்ல சத்தமும் கேட்டுன்னு இருக்குது. நீங்கள் கேட்குறீங்களா அந்த சத்தத்தை? வாங்க கேளுங்க. இங்கே பெரும்பாலும் மனிதர்களுக்கு இயற்கை மேலே ரொம்பவே பெரிய ஒரு ஆர்வம் இருக்குது. ஒன்று இந்த தண்ணி, இன்னொன்று நம்ம இந்த மலைகள், இந்த மாதிரி நேச்சர் மேலே எவ்வளோ தூரம் மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் இருக்குன்னா பார்க்குறீங்களா? பாருங்கள். இந்த இடத்துல எனக்கு நினைவுக்கு வர்றது வந்து மன்மதன் அன்பு திரைப்படத்தில் வந்து நீலவானம் பாடல் பார்த்துருக்கேன். ஸோ அது வந்து ரிவர்ஸ்லேயே பண்ணுற மாதிரி காட்டியிருப்பாங்க. இது வந்து நான் வெறும் ரிவர்ஸ் மோடு தான் வச்சுருக்கேன். ஆனால் அந்த பாடலில் வந்துட்டு அந்த காட்சிகளெல்லாம் வந்து அப்படி பின்னோக்கியே வந்துட்டு ஷூட்டிங் செய்தாங்களாம். ஸோ கமல் சார்னாலே கிரேட்டு தான் இல்லை? எங்களுக்கெல்லாம் ஓடுகிற இந்த தண்ணி மேலே ரொம்ப விருப்பம்னா இங்கே 2 பேர் குடிக்கிற தண்ணி மேலே இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க. பட் இந்த மாதிரி பொது இடங்களில் இந்த மாதிரியான நடவடிக்கைகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி இடத்துல மதுக்கள் எல்லாம் வந்து குடிக்கிறது தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். காவல்துறையும் இதெல்லாம் வந்து பார்க்கணும், கொஞ்சம் இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறேன். இந்த அருவி பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்துட்டு ஒரு 3 ஸ்டேஜ் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ ஒன்று வந்துட்டு நம்ம இப்போ முதல்ல போய் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த இடம். 2வது வந்து இந்த இடம். இதை தாண்டி மேலே வந்து ஒரு பெரிய அருவி மாதிரி கொட்டுது. ஸோ ஒரு 3 ஸ்டேஜில் வந்து இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்துட்டு ஒன்று அbbே ஃபால்ஸுன்னு சொல்கிறாங்க. அது வழக்கமாக அந்த அbbே குண்டி ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்கிறது. இன்னொன்று வந்துட்டு மகஜாஹல்லி அbbி ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த ஃபால்ஸ் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த சாரல் அடிக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டு. அவ்வளோதாங்க. நம்ம இங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்பிட்டோம். ஸோ ஒரு அரை மணி நேரம் இங்கே இருந்தோம். ஸோ அந்த நேரமே போதுமானது. நாங்கள் குளிச்சிருந்தா
இன்னும் கொஞ்சம் நேரத்தை செலவிட வேண்டியதாக இருந்திருக்கும். ஸோ நம்ம இங்கேருந்து அந்த பாண்டவர பெட்டான்னு சொல்லிட்டு அங்கே தான் போகலாம் அப்படின்னு சொல்லி போயின்னு இருக்கிறோம். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. ஸோ நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா நம்ம சேனல் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நகரணுமா இருக்குது. ஸோ அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எப்போவுமே எனக்கு வேணுமா இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த இடம் தான் இந்த அருவியோட ஒரு முதல் நிலை தொடக்கமாக இருக்குது. ஸோ இந்த அருவி தொடங்கிறது பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒரு மலை மேலேருந்து ஒரு அருவியாக அது தொடங்குது. பட் இந்த இடத்துலேருந்து தொடங்குறது இந்த இடத்துல தான். இந்த பசங்க குளிக்கிற இடத்துல தான் நாங்கள் முதன் முறையாக வரும்போது நான் குளிக்கலை, என் நண்பனும் தம்பியும் குளித்தாங்க. நம்ம கிளம்பிடலாம். ஸோ இப்போ பாண்டவரபெட்டா போயின்னு இருக்கோம். ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சிக்மங்களூரில் போய் தங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் நேரம் போயிடும். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.